ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு இலாங்கடி சமையல். இன்றைக்கி வந்து 27ஆவது நோன்பு. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து இஃப்தாருக்கு என்னென்னு பார்க்கலாம், என்ன சமைச்சிருக்குன்னு பார்க்கலாம். உளுந்த வடை, அது சட்னி, கேரட் ஜூஸ், அப்புறம் சர்பத், அப்புறம் நோம்பு கஞ்சி, அப்புறம் பேரிச்சம்பழம். இவனால வந்து என்னால் வீடியோ போட முடியல, கெஸ்ட் வந்ததுனால இன்றைக்கி தான் வீடியோ போட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.